ஹாய் வணக்கம் வெல்கம் டு கவிலா ஸ்டூடெண்ட் தமிழ். இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வணக்கம் வெல்கம் டு கவிலா ஸ்டூடெண்ட் தமிழ். இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்லேருந்து உங்களுக்கு வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெஞ்சிருக்கு இந்த ரீசெண்ட் டைமில். அந்த டைமில் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்னு சொல்லலாம், டேம் வந்து ரொம்பியிருக்கு. மேக்ஸிமம் சொல்லப்போனால் மோர் தென் 10 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. டேம் வந்து ரொம்பியிருக்கு. ஹாப்பியான நியூஸ். லோக்கலில் இருக்கவங்களும் சரி, எனக்கு ரொம்ப ஹாப்பி. மோர் தென் 10 இயர்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே டேம் வந்து கட்டின புதுசில் வந்து ரொம்பி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் நல்ல மழை. அந்த டைம் வந்து சொல்லணும் எல்லாருக்குமே நல்ல மழை, இங்கேயும் நல்ல மழை. பார்த்தவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து லாஸ்ட்டாக நாங்கள் ஏறணும், ரோட்லேருந்து மேலே ஏறும்போது பகுதியிலேருந்தே தண்ணி வந்து ஸ்டாப்பாக நின்று இருந்துச்சு. அதுவே ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி தண்ணி பார்த்து ஊரில். சங்கிலியாங்கோயில் நான் ஊரே சொல்லலையா, திண்டுக்கல் அஞ்சுகுழிப்பட்டி கிராமம், அங்கே டேம் இருக்குது. சங்கிலியாங்கோயில் போகிற வழியில் டேம் இருக்குது. அங்கே தான் அந்த டேம் ரொம்ப கீழே வருது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு மேலே போய் காமிக்கிறேன், இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். மீன்லாம் வந்து ஆல்ரெடி தண்ணி வந்து கம்மியாக இருந்ததுனால மீன்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ தண்ணி ரொம்பவுமே மீன்லாம் வெளியில் வரும்போது அந்த நெட்லாம் கட்டி விட்ருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து எட்ஜு டு எட்ஜு வந்து பார்த்திங்கன்னா மீன் வெளியில் வரக்கூடாது கட்டி விட்ருக்காங்க. அது மீண்டும் அது நெட்டை தாண்டியுமே வந்து மீன் வந்துட்டு இருந்துச்சு. பசங்க அங்கே மீன் பிடிச்சிட்ருக்காங்க. அவ்வளோ மீன் பிடிச்சிருந்தாங்க. தாண்டியும் அவ்வளோ தூரம் வந்து மீன் வந்துட்டுருக்கு. ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறமா இது பார்க்குறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போனோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே போகிற சுச்சுவேஷன் இருந்தது அப்பா வீட்டுக்கு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் டேம் ரெம்பிடுச்சு. அதோட ஹாப்பி பார்க்குறதுக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது எக்ஸ்ட்ரா ஹாப்பி. சூப்பராக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எங்கள் ஒரு டேம் எப்படி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க. ஹாய் வணக்கம் வெல்கம் டு கவிலா ஸ்டூடெண்ட் தமிழ். இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம்னா ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க தம்மையிலேன்னு. அஞ்சுகுழிப்பட்டி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக். அஞ்சுகுழிப்பட்டியில் வந்து டேம் இருக்கு இல்லையா, சங்கிலியாங்கோயில். அது வந்து டேம் ரொம்பிச்சு கீழே போயிட்டுருக்கு தண்ணி. டேம் கட்டினது வந்து செகண்ட் டைம் வந்து ரொம்பி இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வாங்க போய் மேலே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். தம்பிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஹாப்பி. டேம் எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு. எங்கள் ஊர் டேம் வந்து ரொம்ப இருந்துச்சுல சாமி, தண்ணி கீழே வந்துச்சுல. எப்படி இருந்தது உங்களுக்கு? பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்து. நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறீங்களே. எப்படி பேசணும்? ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சி. நீச்சல் கற்றுக்குறீங்களா? நீச்சல் கற்றுக்குறீங்கம்மா. கற்றுக்குறீங்கம்மா. நல்லா இருந்துச்சு. அப்படியே மேலே கிட்ட போகணும். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஹைட்டாக கீழேருந்து பார்க்கும்போது வந்து கம்மியாக ஹைட்டாக இருந்துச்சுல்ல. மேலேருந்து கீழேருந்து பார்க்கும்போது கீழேருந்து பார்க்கும்போது வந்து ஹைட்டு கம்மியாக இருந்தது. மேலேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நல்லா இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே டேம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து டேம் ரொம்பினது வந்து நல்லா இருந்துச்சு. சுற்றி இருக்க
ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் ஏரியா தான். ஃபுல்லாக மரம், மாமரம், விவசாய நிலம். வில்லேஜ்னால வந்து எல்லாமே விவசாய பூமி தான். டேம் ஃபுல்லாக ரெம்பி இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 2 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் எதுவுமே வந்து காயாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். விவசாயம் நல்லா செழிச்சிருக்கும். கிணறு ஃபுல்லாக எல்லாமே தண்ணி ரொம்பி போகுது. கண்டிப்பாக எல்லாமே 2-3 வருஷத்துக்கு வந்து தண்ணி கொஞ்சம் வராதுன்னு சொல்லலாம். நல்லாயிருக்கும். அந்த எப்பயுமே வந்து டேம் ரொம்பிச்சுன்னா 2-3 வருஷத்துக்கு வந்து நல்லாயிருக்கும் எப்பயுமே. நாங்களும் குட்டி குட்டி பிக்சர்ஸ் கிளிப்லாம் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். கண்டிப்பாக ஓவராலாக எங்களோட டேம் அஞ்சல்பட்டி வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டேம் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். கண்டிப்பாக வந்து சங்கலியாங்கோயில் சங்கலியாங்கோயில் வந்து இந்த சைட் ரோட் போய் பார்த்திங்கன்னா மேலே ஏறி போனால் சங்கலியாங்கோயில் அங்கே போகணும். நெக்ஸ்ட் விளாகில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஷேர் பண்ணுங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்புறம் ஒரு வீடியோ வரும், நீங்க பார்க்க முடியும். அம்மா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பை, see you. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். பை, பை, see you.